வெல்கம் டு பாலா கார்ஸ். இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாயில் சாண்ட்ரோ சிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் 2005 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,60,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 25/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. தேர்ட் பேட்டரி தான் எடுத்து வச்சுருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 1/12/2025 வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஏசி வந்துடும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கும் சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, சீட் கவர்லாம் பண்ணி அன்றைக்கி தான் போட்டிருக்கு. கார் பார்க்கணும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN02W0039 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர், பெட்ரோல் வண்டி தான். 2005 மாடல். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 1,50,000 சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.